ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல் தமிழ் பேன்டெக். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க இஎஃப்எக்ஸ் எஃபெக்ட்டு புரிய சவுண்டை எப்படி கைன்மாஸ்டரில் மேக் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், அப்படின்னா தான் புரியும் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஆடியோ மட்டும் தான் எப்படி பண்ணுறதுன்னு காட்ட போகிறேன். அடுத்த வீடியோவில் இஎஃப்எக்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ளே பார்க்க முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு உங்கள் மொபைலில் கைன்மாஸ்டர் ஆப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன் கைன்மாஸ்டரை. இப்போ பார்த்தீங்கன்னா கிரியேட் நியூ. நெக்ஸ்ட் உங்களுக்கு தேவையான சாங் எடுத்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் எனக்கு தேவையான சாங் எடுத்துட்டேன். ஒரு வீடியோ தான் எடுத்திருக்கேன். அந்த வீடியோ வந்து எக்ஸ்ட்ரா ஆடியோ கொடுக்குறேன். கீழே வந்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஆடியோன்னு ஒன்று இருக்கும். எக்ஸ்ட்ரா ஆடியோ அதை கொடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ நான் டெலீட் பண்ணிடுறேன். இந்த சாங் எனக்கு கரெக்டாக இருக்குது. வீடியோ டெலிட் பண்ணிடுறேன். டெலிட் கொடுத்துட்டேன். இப்போ வந்து நான் ஒரு பிளாக் ஸ்க்ரீன் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ஃபுல்லாக வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா அதை நான் ப்ளே பண்ணுறேன். சவுண்டை மியூட் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு காப்பிரைட்ஸ் வந்துடும். அதனால தான் எனக்கு தேவையான லைனாக நான் கட் பண்ணிக்கிறேன். இதில் கட் பண்ணுறேன் கரெக்டாக. எனக்கு தேவையான லைன், உங்களுக்கு தேவையான லைன் நீங்கள் கட் பண்ணி வச்சோங்க. இல்லை ஏதாச்சும் வாய்ஸ் வச்சுருந்தீங்கன்னா அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாம் ஸ்ப்ளிட் பண்ணிட்டேன். இப்போ இதை வந்து இதுக்குள்ளே போயிட்டு ரீவெர்ப்னு ஒன்று இருக்கும். அதுக்குள்ளே போனீங்கன்னா பாத்ரூம்னு ஒன்று இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதை கொடுங்க. இல்லைனா கீழே எக்கோ சவுண்டுன்னு ஒன்று இருக்கும். எக்கோ ரூம். அது ரெண்டில் எதாவது வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ரெண்டில் எது கரெக்டாக இருக்கோ அதை வச்சுக்கோங்க. எனக்கு எக்கோ ரூம் சரியில்லை, பாத்ரூம் அதை வச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். 18 டிக்கு கொடுத்துட்டேன். இப்போ அதோட வால்யூமை வந்து குறைச்சிருங்க. 30, 29 அப்படி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு கரெக்டாக இருக்க மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா இதோட வால்யூம் வந்து இன்க்ரீஸ் பண்ணிடுங்க. ஏதாவது 80 வச்சுருந்தீங்கன்னா அதே கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே நான் இன்க்ரீஸ் பண்ணிடுறேன் இந்த வால்யூமை. இப்போ பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணுறேன். சவுண்டை ஃபுல்லாக வச்சுக்கிறேன். பார்த்தீங்கன்னா எனக்கு கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இஎஃப்எக்ஸ் ஆடியோ ஆட் பண்ண போகிறோம். அந்த இஎஃப்எக்ஸ் கூடிய ஆடியோ உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி உங்களுக்கு தேவையான ஆடியோவை ஏற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இஎஃப்எக்ஸ் நிறையா இருக்குது. நான் அதில் ஒன்று ஆட் பண்ணிக்கிறேன். எனக்குள்ளே கரெக்டாக அந்த வீடியோக்கு தகுந்த மாதிரி இருக்கிறத ஆட் பண்ணிக்கிறேன். ஸ்டார்டிங்கில் ஒன்று ஆட் பண்ணுறேன். இதுக்குள்ளே கரெக்டாக ஆட் பண்ணிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தள்ளி வச்சு அந்த வீடியோ ஃபஸ்ட்டு ஆடியோ முடிகிறப்ப ஒரு இஎஃப்எக்ஸ் ஆட் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணிட்டேன். இப்போ ப்ளே பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொன்று டொம்முன்னு ஒரு சவுண்டு வரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஃபஸ்ட்டு ஆடியோ முடியும் போது அதுக்கு ஒரு எஃபெக்ட் செட் பண்ணிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அதை நான் எனக்கு தகுந்த மாதிரி வச்சிட்டேன். கரெக்டாக நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் எனக்கு தகுந்த மாதிரி செட் பண்ணி வச்சிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்படி கரெக்டாக பண்ணிங்கன்னா எக்ஸ்போர்ட் பண்ணிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவோட கண்டென்ட் முடிஞ்சு. அடுத்த எப்படி இஎஃப்எக்ஸ் எஃபெக்ட் வீடியோ எப்படி அலைட் மோஷனில் மேக் பண்ணுறதுன்னு அடுத்த வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதுமாதிரி நான் வேறு ஏதாவது வீடியோ போடணும்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். தேங்க்யூ.